சின்ன ஒரு லைன் வீடு, அதாவது காம்பவுண்ட் ஹவுஸ், ஒரு காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு 4-5 வீடு இருக்கும்ல, அந்த மாதிரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ப்ரீடை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இது அண்ட் கோம்பை, இது ரெண்டுமே வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கோம்பையில் ரொம்ப காம்பேக்ட் ப்ரீடாக இருக்கும். கோம்பையெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜபாளையம் கம்பேர் பண்ணும்போது கோம்பை வந்து ரொம்ப ஈஸியாக அடாப்ட் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளேயே போட்டு வளர்க்கலாம். இது வந்து அப்படி தான். ஆனால் மற்ற ப்ரீட்ஸ், அதாவது நம்ம தமிழ்நாட்டு ப்ரீட்ஸ் கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை கம்பேர் பண்ணும்போது நம்ம ராஜபாளையம் ப்ரீடு வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் என்னென்னா, மேலே அழுக்குப்பட்டால் நம்ம உடனே குளிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா பியூர் ஒயிட் அவங்க அந்த நிறத்தில் இருக்கிறனால, அந்த கலர் இருக்கிறனால கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எந்த மெயின்டெனன்ஸும் இருக்குது தேவையில்லை.